பெரம்பலூர் அருகே வேப்பந்தட்டை சுற்று வட்டார பகுதிகளில் வீசிய திடீர் சூறாவளி காற்றால் 50க்கும் மேற்பட்ட மின் கம்பங்கள் சாய்ந்தன. பூலாம்பாடி, அரும்பாவூர், கள்ளப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் ஏராளமான மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் மின்சாரம் முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மரங்களும் வேரோடு சாய்ந்ததால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. பூலாம்பாடி மேல்நிலைப் பள்ளியில் உள்ள அறைகளின் மேற்கூரைகள் காற்றில் பறந்ததால் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேதமடைந்த மின் கம்பங்களையும் டிரான்ஸ்பார்மர்களை மாற்றியமைக்கும் பணிகளில் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த கிராமங்களில் வீடுகள், கோழி பண்ணைகள் மற்றும் வணிக கட்டடங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்து வேப்பந்தட்டை வட்டாட்சியர் ஏழுமலையிடம் கேட்டபோது சேத விவரங்கள் சேகரித்து அரசுக்கு தகவல் அளிக்கப்படும் என்று தெரிவித்தார்.